This video is sponsored by PyMode Shopping Off. PyMode e-shopping application is one of the online shopping off now available on Play Store and App Store. PyMode e-shopping இந்த ஆப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளே ஸ்டோரில் போய் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பொருளோட ரிவ்யூஸ்லாம் செக் பண்ணி பார்த்து பொருட்களை வந்து வாங்கி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். மற்ற வெப்சைட்டுகளை விட பொருள் ரொம்ப தரமாகவும் விலை வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். நமக்கு வந்து ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறாங்க. நமக்கு 2-3 நாள்லயே வந்துரும். நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம மொபைலோட சவுண்டு வந்து எப்படி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் வந்து அந்த மொபைல் வர சவுண்டு இடத்துல வந்து ஏதாவது தூசி ஏதாவது அடைச்சிருக்கும், ஏதாவது தண்ணி ஏதாவது போயிருந்தாலும் நமக்கு வந்து சவுண்டு வந்து அந்தளவுக்கு கேட்காது. அதோட நம்ம மொபைலோட சவுண்டு வந்து எப்படி வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வந்து அதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் வந்து குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னா, ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர்னு என்ன செய்யணும், நம்ம வந்து டைப் பண்ணணும். இந்த வந்துச்சு பாருங்கள், ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர்னு. இதை அப்படி நம்ம வந்து டைப் பண்ணிவிட்டு நமக்கு வர்ற அந்த ஃபஸ்ட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சவுண்டு இப்படி கீன்னு கேட்கும். அதனால நம்மளோட அந்த ஸ்பீக்கரில் உள்ள தூசி தண்ணி ஏதாவது இருந்தாலுமே அது வந்து நமக்கு வந்து போயிடும். அதனால் இது வந்து ஒரு ஒரு 2 நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா அப்படின்னா கீன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டில் வந்து உங்கள் ஸ்பீக்கரோட எல்லாமே என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. இந்த மெத்தடில் கிளியர் பண்ணால் பாதி அளவுக்கு உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்து கொஞ்சம் கிளியராக கேட்கும். வாங்க வந்து 2வது ஸ்டெப் வந்து என்ன பண்ணலாம், 2வது வந்து அந்த வால்யூமை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த வெப்சைட் வந்து வெளியே வந்துடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. 2வது என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர். இந்த ப்ளே ஸ்டோரை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எப்படி வந்து நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் வால்யூம் பூஸ்டர் குட் இந்த வருது பார்த்தீங்களா, குட் ஈவின்னு டைப் பண்ணணும். குட் ஈவி இப்போ டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த வருது பார்த்தீங்களா, வால்யூம் பூஸ்டர் குட் ஈவின்னு. இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து அது வந்து இன்ஸ்டால் ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் இன்ஸ்டால் ஆகிட்டு அதில் வந்து ஒரே ஒரு செட்டிங்கை மட்டும் நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து வால்யூம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி நம்மளோட மொபைலோட பாட்டு சாங்கு யூடியூப் எதுனாலும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது இன்ஸ்டால் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆகி முடிக்க போகுது. இப்போ இன்ஸ்டால் ஆன பிறகு இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் கொடுத்துக்கலாம். இதில் அலோ கொடுத்துக்கோங்க. இப்போ அளவு கொடுத்துட்டு இப்போ அந்த நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த வால்யூமை வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா பூஸ் பண்ணுறது தானே. அந்த பூஸ் பண்ணுறது வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வந்து ஒரு 60 வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இது ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஆனால் 60 வச்சுக்கோங்க. 60 வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வால்யூம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். வாங்க வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஆப்பை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு வால்யூம் பூஸ்ட் வந்து 60 வச்சுக்கோங்க. இப்போ வச்சிங்கன்னா இப்போ வந்து உங்களோட சாங்கோ இல்லை யூடியூப்போ நீங்கள் வந்து எது கிளிக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து சவுண்டு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி தான் கேட்கும். இந்த 2 மெத்தட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலோட சவுண்ட்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகி நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களுமே என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 மெத்தட் வந்து யூஸ் பண்ணி உங்களோட மொபைலோட சவுண்டு வந்து எப்படி வந்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதனால் உங்களோட மொபைலில் உள்ள அந்த தூசி அந்த ஏதாவது தண்ணி போயிருந்தாலும் எது போயிருந்தாலும் நான் சொன்ன ஃபஸ்ட்டு மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மொபைல் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்தால் கூட அதை நீங்கள் உடனே எடுத்து அந்த மாதிரி நீங்கள் காய வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த வெப்சைட் என்ன ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் தான். இந்த ஃபஸ்ட்டு வெப்சைட் இதை வந்து கிளிக் பண்ணி அந்த சவுண்டை அப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா உங்களோட தண்ணி தூசி எதாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து போயிடும். உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.